கடந்த நாட்களில் ஒரு சிலருடைய வாழ்க்கையில் ஆண்டு வந்து என்னோட கனெக்ட் ஆனவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் நடக்க ஆரம்பித்தது. எல்லாருக்குமே சாட்சி சொல்ல நான் நேரம் கொடுக்க முடியாது. செலக்டிவாக 2 பேரும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை ஆவியானவர் நினைவுபடுத்துவார் என்றால் வேறு யாராவது நீங்கள் வந்து சாட்சி சொல்லலாம். தம்பி புஜி அவங்க வாழ்க்கையில் கடந்த நாட்களில் தேவன் செய்த காரியம். நான் இந்த காலையில் ப்ரேயருக்கு எத்தனை வாட்டி பாஸ்டர் கூப்பிட்ருக்காரு. நான் இங்கே மனோஜ் வீட்டில் நடக்கும்போது போயிருக்கேன். அப்போ சரி சீக்கிரம் முடிச்சுட்டு வரணும், வந்து இப்போ பசங்களை ஸ்கூல் கூப்பிட்டு போனோம் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருப்பேன். இப்போ அவர் வீட்டில் வச்சுட்டு கூப்பிட்டாரு. இஷ்டம் விருப்பம் இருக்கவங்க வாங்கன்னு சொன்னார். அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. என்னடா விருப்பம் இருக்கவங்க வாங்கன்னு நானும் போகிறதில்ல. போகாத போது அப்போ வந்து பாஸ்டர் ஒரு நாள் கேட்டார், என்னப்பா வரமாட்டேன் அப்படின்னு. இல்லை பாஸ்டர் வரணும் தான் நினைக்கிறேன் பாஸ்டர், என்னால் முடியல பாஸ்டர், நான் கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருக்கேன் பாஸ்டர்னு. அப்படியாப்பா சரிப்பா, ஆனால் வரணும்ப்பா, ஆண்டோட வார்த்தை காயில் நம்ம இது பண்ணோம் அப்படின்னு. அது நான் கொஞ்சம் நடுவில் சரி. அப்புறம் நானே யோசித்தேன், ஆமாம் நம்ம ஏன் ட்ரையாக இருக்கோமே, உலகத்தில் நம்ம ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி காட்டுறோம், ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே ட்ரையாக தான் இருக்கும், சரீரத்தில் பலவீனமாக இருக்கும். அதெல்லாம் யோசிச்சுன்னு சரி நான் போகலாம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அது ட்ரையலாக தான் போனேன், சும்மா போகலாமா அப்படின்ற ஒரு இதில் தான் போனேன். அப்படியே போனோன்னு ஆண்டவர் அப்படியே ஆனால் இது பண்ணுவோம். நாங்கள் போனாலும் எனக்கு வந்து ட்ரையாக தான் இருக்கும். அப்போ பாஸ்டர்கிட்ட கேட்டேன், ஃபர்ஸ்ட் நான் எவ்வளோ போகிறான்னாலும் கிட்ட போகிறேன், அப்படி எனக்கு டச்சாக ஆண்டவர் என்ன கூப்பிட்டு போகிற மாதிரி தான் கட் ஆகிடுது ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டேன். அப்போ இந்த ஃப்ரைடே எனக்கு வந்து ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணும்போது நான் சில விஷயங்கள்லாம் வந்து வெளிப்படையாக ஆண்டவர் சொல்லிட்டார், இப்படி நீ இருக்க, அதெல்லாம் நீ விட்டுரு ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. உலகத்தில் எல்லாருக்கிட்டையும் நீ வந்து எப்படி பேசணும், எப்படி நடக்கணுன்றதை அதை தெளிவாக என்கிட்ட ஆண்டவர் பேசினார். அது பேசுறது வந்து எப்படின்னா, நான் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் வந்து பாஸ்டர் மேலே அவர் எதனா இங்கே இப்போ நின்று பேசும்போது சில பேர் என்கிட்ட பேசுவாங்க. அவர் அப்படி தான்ப்பா, அவர் வேறு வேலை இல்லை, நம்ம உலகத்தில் சேர்க்கோம், அவர் ஆவியில் இருக்கார், அவர் அப்படி தான் பேசுவார்னு அவரை பற்றி கொஞ்சம் நான் இது பண்ணேன். அதெல்லாம் ஆண்டவர் தெளிவாக சொல்லிட்டார். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். அவரும் சொன்னார், நான் உன்னை மன்னிச்சிட்டேன் பூஜி, இனிமேட்டில் வந்து நீ எதுவும் என் மேலே கசப்பு இல்லை, ஆண்டவர் என்கிட்ட சொன்னார். அதே ஆண்டவர் நான் மனசில் நினச்சேன், நீங்கள் வெளியே சொல்லிட்டீங்க பாஸ்டர் அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் அப்பயும் மன்னிப்பு கேட்டு ஒப்புறம் ஆனோன்னு ஆண்டவர் அப்படியே என்னை ப்ரெசன்ஸ் கூட்டு போய் அவர் இருளுக்குள்ளே என்னை கூப்பிட்டு போகிறாங்க. 2 பேர் என்னை வந்து இருளில் கூப்பிட்டு போகிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. பாஸ்டர் என்னை யாரோ கூப்பிட்டு போகிறாங்க பாஸ்டர், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு சரீரத்தில் ரொம்ப இதாக இருக்குது பாஸ்டர்ன்னு சொன்னேன். அப்போ வந்து ஆண்டவர் அப்போ பாஸ்டர் இன்னும் எப்படி இருந்தீங்க அந்த ஒன்று அப்படியே நான் உள்ள இருளுக்குள்ளே தான் அப்போ என்னை கூப்பிட்டு போகிறாங்க. அப்படியே 2 பேர். நீங்கள் உங்களுடைய உருவத்தை எப்படி பார்த்தீங்க? ஒன்றுமே இல்லை பாஸ்டர், இருள் தான், ஃபுல்லாக இருள் தான், அப்படியே உடம்பே இல்லை, என் உடம்பு இல்லை என்கிட்ட. நான் இருளாக இருக்கும்போது அப்போ நான் பாஸ்டர்கிட்ட சொல்கிறேன், பாஸ்டர் எனக்கு இருளாக இருக்குது பாஸ்டர், 2 பேர் நான் வெளிச்சமாக இருக்காங்க, ஆனால் நான் மட்டும் இருளாக இருக்கேன், எனக்கு தெரியல பாஸ்டர் அப்படின்னு. அப்போ வந்து பாஸ்டர் சொன்னார், இன்னும் வேறு என்னப்பா தெரியுதுன்னு கேட்டார். இல்லை பாஸ்டர் எனக்கு வந்து இன்னும் எனக்கு ஒரு மாதிரி தான், அப்படி தான் இருக்குது பாஸ்டர் அப்படின்னு. அப்போ ஒரு ஜெபம் பண்ணும்போது எல்லாத்தையும் நீ விட்டுருணும். அப்போ வந்து ஒரு சத்தம் ஒன்று, ஒரு லேடிஸ் வாய்ஸு எனக்கு வந்து அது சத்தம் ரொம்ப இதுவாக கிடச்சி, ஓன்னு அழுகுறாங்க. அது என்னன்னு தெரியல, அது யாருன்னு தெரியாது. நான் சொன்னேன், பாஸ்டர் எனக்கு யாரோ அழுகுறாங்க பாஸ்டர், அது லேடிஸ் குரல் கேட்குது அது அப்படின்னு. அது என்னன்னு தெரியல பாஸ்டர் எனக்கு. அப்போ ஓகேப்பா, அது நீ இது பண்ணு, இன்னும் வேறு விஷயம் என்ன சொல்லுப்பா அப்படின்னாரு. வேறு ஒன்றும் எனக்கு தெரியல பாஸ்டர், எனக்கு அந்த இருளுக்குள்ளே தான் இன்னும் இருக்கேன் அப்படின்னு. அப்போ ஜெபம் பண்ணும்போது அப்போ ஆண்டவர் சொன்னார், அந்த மரணம் தான் எனக்கு மரணம், அது இருளுன்றது மரணம் அப்படின்றத தெளிவாக ஆண்டவர் அது பண்ணார். அந்த மரணத்துலேருந்து என்னை காப்பாற்றுறது பெரிய கிஃப்ட் தான் அது ஆண்டவர். அந்த இப்போ ப்ரேயருக்கு போனப்போ தான் அது தெரிஞ்சுது. நான் அது எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சிருக்காது. நான் அப்படியே சரீரத்தில் இன்னும் பலவீனமாக தான் வந்திருப்பேன். அது ஆண்டவர் பெரிய கிஃப்டாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நான் பாஸ்டர் ஒப்புரவாயிட்டேன். அதே மாதிரி எனக்குள்ளே இருக்கிறது, நான் வந்து சில விஷயங்கள் எல்லாத்துலேயும் முன்னாடி போய் நிற்பேன். எனக்கு மக்கள் தேவை, எனக்கு ஆள் தேவைன்னு எல்லாத்துலேயும் தேவைங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயும் முன்னாடி போவேன். அந்த மாதிரி வந்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் போடுவேன். நிறைய அந்த விஷயம்லாம் எனக்கு ஆண்டவர் எல்லாம் ஃப்ரைடே கிளியர் பண்ணிட்டார். அதெல்லாம் இல்லை, அது சொல்லக்கூடாது. அவங்க கோயில் விஷயம் பேசினாலும் ஆமாம்மா அந்த கோயில் நல்லா இருக்கும்ல, நம்மள அப்படி இருந்தோம் இல்லை அப்படி அந்த பழைய ஞாபகம்லாம் வரும். நான் எப்படி வந்து மஞ்சள் தண்ணி கட்டியிருந்தேன், வேப்பாலெல்லாம் அந்த விஷயம்லாம் ஞாபகம் வரும். அதெல்லாம் பேசுவேன். அதெல்லாம் ஆண்டவர் வந்து எல்லாம் சொல்லிட்டார். அவங்க கூட ஆமாம் போடுற வேலை வச்சு கூட இனிமேட்டில் ஆண்டவருக்கு தான் ஆமாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேட்டில் ஆண்டவரை பற்றி தான் பேசணும் அப்படின்னு. நேற்று கூட ஒரு சிஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ணும்போது அப்படி தான் சொன்னார் ஆண்டவர், நீ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுன்னு. அப்போ கூட ஆண்டவர் சொன்னேன், ஆண்டவர் நான் தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப எனக்கு இப்போ ரொம்ப மாற்றங்கள் நிறைய ஃப்ரைலன்னு தெரிஞ்சிருச்சு. ஆண்டவர் நன்றி சொல்கிறேன். தேவன் நல்லவர். இவரை பார்க்கும் போதெல்லாம் ஆவியானவர் இவருடைய காரியங்களை சொல்லிகிட்டே இருப்பார். அப்போது டைமுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஃப்ரைடே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, எல்லோரும் போனோடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பேசணும் அப்படின்னோடனே வெயிட் பண்ணார். அப்போது ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். இவர் ஆவியானவர் ஒரு வார்த்தையை பேசிட்டு ஒரு ஸ்பிரிட்டில் நான் கையை வச்சு ஃபயர் அனாயிட்டிங்கை ரிலீஸ் பண்ணுறேன்னொடனே அவ்வளோதான், இவனது ஸ்பிரிட் மேன் அக்னினால் தேவனுடைய அந்த ஃபயரில் வந்து அப்படியே கொழுந்து விட்டு எரியிற அந்த அனுபவம் வந்துருச்சு, இவருக்கு வந்துருச்சு. பாஸ்டர் உடனே கண்ணை மூடிட்டார்.
கண்ணை மூடிட்டு நான் உக்காந்து அவரே பார்த்துட்ருக்கேன். நம்ம ப்ரேயர் பண்ணிட்டோமே, ரிலீஃப் ஆகியிருப்பார் அப்படின்னு. கண்ணை பார்த்தேன், கண்ணை தேய்ச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாரு. தேய்ச்சிட்டே இருக்கிறாப்புல. என்ன தம்பி என்ன நடக்குதுன்னு அப்போ தான் அழுதுகிட்டே சொல்கிறார், பாஸ்டர் 2 பேரும் என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப இருளாக இருக்குது. நான் வந்து கருப்பாக இருக்கிறேன், ரொம்ப கருப்பாக இருக்கேன். என் உருவமே வந்து கருப்பாக மாறிடுச்சு. இந்த 2 பேர் எப்படிப்பா இருக்காங்க, ஒயிட்டாக இருக்காங்க. ஆனால் 2 பேர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, உன் பாவத்தெல்லாம் அறிக்கையிடுன்னு சொல்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அறிக்கையிட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆனாலும் நான் ரொம்ப டார்க் பிளேஸு. அந்த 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 அட்மாஸ்பியர் எப்படின்னு கேட்டேன். அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக இருக்குது. நான் அதை விட ரொம்ப பிளாக்காக நான் உள்ளே போயிட்டே இருக்கிறேன். பயமாக இருக்குது பாஸ்னாப்பில், பயமாக இருக்குன்ட்டு அழ ஆரம்பிச்சாப்புல. ஒன்றும் பயப்படாதப்பா, ஆண்டவனை விடுதலை ஆக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆவியானவரே நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது தோள் மேலே அப்படி கை வைக்க சொன்னார். கை வச்சோன்னே ஒரு ஹார்ட்டுக்குள்ளே இருந்து அவருடைய வாய்ஸ் கேட்டுச்சு. ஒரு ஹார்ட்டுக்குள்ளார அவர் பேசின காரியங்கள் எல்லாம் ஆவியானவர் எனக்கு கேட்க பண்ணினார். உடனே தம்பி எனக்கு வாய்ஸ், உன்னுடைய வாய்ஸ் கேட்குது, இதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் செஞ்சிட்ருக்க, நிறைய விஷயங்கள் அதெல்லாம் சொன்ன உடனே ஓன அழ ஆரம்பிச்சு. ஆமாப்பா சொன்னேன், என் கேரக்டர் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் சொல்ல அழ ஆரம்பிச்சிட்டாப்புல. அறிக்கையிடுங்கப்பா அப்படின்னு அறிக்கையிட ஆரம்பித்த பிறகு ஏதோ ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அவர் சொல்லியிருக்கிறார். எல்லாத்தையும் நான் வெளிப்படையாக சொல்லக்கூடாது, இது அவருடைய பர்சனல் பேசலாம். ஆண்டவர் விடுதலை ஆக்கிட்டா, யாரும் போய் நோண்டி கேட்கவும் வேண்டாம், அது கர்த்தர் நல்லவர். இது எதுக்காக இந்த சாட்சி என்றால், நிறைய பேருடைய வாழ்க்கையில் அந்நிய பாஷை பேசலாம், சபைக்கு வரலாம், முதன்மையாய் நிற்கலாம், ஆனால் உள்ளே சரியில்லை என்றால் இருள் கவ்விக்கொள்ளும். கிறிஸ்துவுடன் வாழ்க்கை இல்லை என்றால், வெளிச்சத்தின் வாழ்க்கை இல்லை என்றால் இருள் மூடிவிடும். பிறகு இவர் அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்போது சின்ன வயசில் நடந்ததெல்லாம் ஆண்டவர் சொல்ல ஆரம்பித்தார். அப்போ தான் அவருக்கு புரியுது, ஆமாம் பாஸ்டர் சின்ன வயசில் நான் இப்படி இருந்தேன் சொல்ல ஆரம்பித்தார். அது இல்லாமல் சம் சீக்ரெட் பர்சனல் அதையும் சொல்ல ஆரம்பித்தேன். ஆமாம் பாஸ்டர் இதெல்லாம் என்னுடைய சுவாபம், அறிக்கையிடுங்க. நான் உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்கிறதுனால நான் உங்களை குற்றவாளின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது, ஆனால் கர்த்தர் சொல்கிறார் உங்களை விடுதலை ஆக்குகிற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு டெலிவர் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து உக்காந்தேன். இப்போ எப்படிப்பா இருக்கீங்கன்னா, மறுபடியும் அதே நிலையில் தான் இன்னும் போயிட்டே இருக்கிறேன். எங்கே போகிறேனே தெரியல, ஆனால் பாதாளத்தை நோக்கி அவர் போயிட்டே இருக்கிறார். பாதாளத்தை நோக்கி அவருடைய ஆத்மா போயிட்டே இருக்குது. ஏன்னா ஆவி வந்து மீட்கப்பட்ட ஆவி, பாதாளத்தை நோக்கி அந்த ஆத்மா போயிட்டுருக்கு. அப்போது ஆவியான நான் என்ன செய்யணும், டெட் ஸ்பிரிட்டை விரட்டு, அவன் டெட் ஸ்பிரிட் உள்ளார அவன் தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ தான் அந்த லேடி வாய்ஸை அவர் கேட்டிருக்கு. அப்போது இவர் வந்து ரகசியமாய் மரணத்தை பற்றி நிறைய சிந்தித்து இருக்கிறார், யோசித்து இருக்கிறார். அப்போ தான் கையை வச்சு இயேசுவின் நாமத்தில் மரணத்தின் ஆவியை வெளியேறும்படி நான் கட்டளையிடுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முகம் அப்படி பிரைட்டாக மாறிச்சு. கண்ணை அப்போ தான் திறந்து பார்க்குறார். தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட். இன்னைக்கு கிறிஸ்தவர் என்கிற பெயரிலே மாயையான வாழ்க்கையில் நீங்கள் வாழ வேண்டாம். ஆனால் இவர் வருவார், விட்டு விட்டு வருவார். ஆனால் ஆவியானவர் ஃபோர்ஸ் பண்ண சொன்னார். ஃபோர்ஸ் பண்ணி வாங்க வாங்க. லேட்டாக தான் வருவார், ஒரு ½ அன் ஹவர் லேட்டாக தான் வருவார். திடீர்னு ஒரு நேரங்களில் முன்னாடியே வந்துடுவார். இப்படி தான். ஆனால் வந்தாலும் விருப்பம் இருக்காது, அதையும் தெரியும். விருப்பம் இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருப்பார். போராடுவார், துதிப்பதற்கு ஆராதிப்பதற்கு போராடுவார். எல்லாம் டங்ஸ் பேசிகிட்டு இருப்பாங்க, விஷன் பார்ப்பாங்க, ஆனால் போராடிட்டு இருப்பார். கடைசியில் ஆவியானவர் வெள்ளிக்கிழமை டோட்டலாக டெலிவர் ஆக்கிட்டார். அதுக்கு பிறகு முகம் மாறிடுச்சு. நல்ல ஃப்ரீயாக துதிக்கிறோம் பாஸ்டர். ஹலோ, கர்த்தரை துதிக்காமல் இருக்கிற தேவ ஜனமே, இருள் உன்னை மூடிவிடாதபடி வெளிச்சமாகிய தேவனிடத்தில், ஒளியாகிய தேவனிடத்தில் வந்து சேர்ந்து விடுங்கள். கவனிங்க, புஜியை பார்த்து ஏதாவது சொல்ல முடியுமா? முன்னாடி நிற்பாப்புல, எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்பாப்புல. ஆண்ட கனம் பண்ணுற காரியங்கள் எல்லாவற்றிலும் முன்னாடி நிற்பாப்புல. ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். என் லைஃப்பில், என்னுடைய மினிஸ்ட்ரியில் ஆவியானவர் இந்த தம்பியின் மூலமாக ஒரு காரியத்தை, ரகசியத்தை கற்றுக் கொடுத்தார். என்ன தெரியுங்களா? நாம் எடுக்கிற முயற்சிகளிலே தேவனுடைய மகிமை இல்லை என்றால், வெளிச்சம் இல்லை என்றால் இருள் மூடிவிடும். நீங்கள் நினச்சிட்ருக்கலாம் நிறைய பேர், நான் வந்து ஜெபம் பண்ணுறேன், இவரும் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், இவரும் ஆராதிக்கிற மனுஷன், இவரும் அந்நிய பாஷை பேசுகிறவர் தான். இது எப்படின்னா அப்படி தான். எத்தனையோ வருஷங்களாக பிறப்பிலிருந்து இருந்தவைகள் எல்லாம் உள்ளே மறைஞ்சிருந்தது. இதை தான் ஆண்டவர் எடுக்க சொன்னார். உள்ளே மறைந்து இருந்தவைகள், ஏற்கனவே இங்கே ஆவியானவர் சொன்னது, இனி
எல்லாம் வெளியாக்கப்படும். ஞாபகம் இருக்குங்களா? எல்லாம் வெளியாக்கப்படும். அதிலிருந்து ஆண்டவர் வந்து ஒவ்வொருவரையும் சந்திக்கிறார். ஆகையினால் உங்களை கூப்பிடும் பொழுது வாங்க. நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம், வாங்க வாங்க. அது உங்களுக்கு மிகவும் மிகவும் உங்கள் வாழ்க்கையில் உயர்வான ஒரு நேரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உயர்வான நேரம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வரும். உங்கள் வாழ்க்கையில் உயர்வு உண்டாகும், உங்கள் வாழ்க்கையில் விடுதலை உண்டாகும், இன்னும் வெளிச்சத்திற்குள் பிரவேசிப்பீர்கள். காரில் வந்துட்டு இருக்கும்போது நான் அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். சில விஷயங்கள் அப்படி நினைவுக்கு வந்தது. ஆண்டு சொன்னார், எதையும் யோசிக்காத, நான் சொன்னதான் நடக்கும், அதை மட்டும் பார், அதை மட்டும் பார். சிலர்லாம் அன்று பேருக்காக நடிக்கிறார்கள், உதட்டிலே பேசுகிறார்கள், ஆனால் விலகி தூரமாக இருக்கிறார்கள். இவங்களை நான் என்ன செய்யணும்னு தெரியல ஆண்டு, இவங்களை எப்படி இவங்களை கொண்டு வரதுன்னு தெரில. ஆண்டு சொன்னார், நான் சொன்னதை மாத்திரம் செஞ்சிட்டு ரொம்ப நீ போராடாத, நான் என்ன சொல்கிறேன்னு அதை மட்டும் செய், எல்லாம் மாறும். உடனே மைண்டிலிருந்து சில நபர்கள் வெளியே போயிட்டாங்க. அவங்க அந்த சில நபர்கள் மேல் இருந்த சிந்தை கர்த்தர் மாற்றினார். நான் உனக்கு முக்கியம். அவரோடு நெருங்கும் பொழுது எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு முன்பாக முழங்கால் படியிடாத முழங்கால்கள் ஒன்றும் இருக்காது. பாகால்களுக்கு முன்பாக முழங்கால் போடுகிற அத்தனை பேரையும் கர்த்தர் அவருக்கு முன்பாக முழங்கால் போட பண்ணுகிறவர். ஓ பிரைஸ் தி லார்ட். பரிசுத்தரே, இந்த நாளில் சபையாராக எல்லாம் கரங்களை நீட்டி தம்பியை ஆசீர்வதிக்கிறோம். தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட். அனாயிண்டிங்கை ரிலீஸ் பண்ணுங்க. ரோஷஹா தலஹா லதியனஹா ஹோ மைடி ஜீசஸ் கிரைஸ்ட். ஓ டபுள் போர்ஷன், டபுள் போர்ஷன், டபுள் போர்ஷன். 2 மடங்கு, 2 மடங்கு. இந்த 2 மடங்குங்கிறது 2 மடங்கோட அல்ல, இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய் அது மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு டபுள் போர்ஷன் உன் மேலே வருது, டபுள் போர்ஷன் உன் மேலே கர்த்தர் அனுப்புகிறார். இது அப்படியே மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். எல்லை இருக்காது, எல்லைகளே கிடையாது. ஹோ தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட். ரிசீவ் பிரதர், ரிசீவ் பிரதர். தேங்க்யூ, தேங்க்யூ. பிரைஸ் தி லார்ட். ஓ கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு தம்பிக்கு வந்து நேற்று காலையில் வீட்டில் டிவோஷன் டைமில் வொர்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஹீல் பண்ணார். அந்த ஹீலிங் அவருடைய இன்னர் பார்ட் லங்ஸில் நடந்துச்சு. அந்த சாட்சி சொல்லுவார். ப்ரைஸ்லார்ட் எல்லாருக்கும். ஆக்சுவலி போன வாரத்துலேருந்து வந்து என்ன ஆச்சுன்னா, எனக்கு அந்த வெதர் சேஞ்ச் ஆனதுனால ஃபுல்லாக கிளைமேட் செட் ஆகலை. ரொம்ப ஃபீவராக இருந்தது. நைட்டில் மட்டும் ஃபீவர் வரும், த்ரோட் இன்ஃபெக்ட் ஆகி ஒரு வாரமாக பேசவே முடியல. போன வாரம்லாம் சுத்தமாக பேச முடியல. ரொம்ப எச்சமுன்னா கூட ரொம்ப வலிக்கும். இந்த முள் குத்தினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வலிக்கும். நான் சொன்ன பாஸ்டர் இந்த மாதிரி ரொம்ப வலிக்குது பாஸ்டர், பாஸ்டும் டேப்லெட்லாம் கொடுப்பாங்க. இதுமாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி ப்ரேயரும் பண்ண சொல்ல, இந்த மாதிரி வந்து நீ அறிக்கை பண்ணு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. வொர்ஷிப் டைமில் சில நேரத்தில் அறிக்கை பண்ணுவோம், அப்போது சரியாகும், திரும்பி அது வரும். என்ன பண்ணோன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலி நான் 2 நாள் போகாமல் இருந்துட்டேன் டிவோஷனுக்கு. காலையில் சுத்தமாக முடியல, காலைல எந்திரிச்சு பேசவே முடியல. நான் பேசுகிறேன் எனக்கே தெரியல, நான் பேசவே முடியல சுத்தமாக. அப்படியே ஃபுல்லாக அழுத்தி தொண்டையை பிடிச்சி அப்படி இருக்கமோ அந்த மாதிரி ஆகிடுச்சு என் தொண்டை. நேற்று வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மார்னிங் டிவோஷன் போகிறேன், 2 நாள் கழிச்சு அன்றைக்கி தான் போனேன் நான். இன்றைக்கி அப்பயும் வலி இருந்தது. பரவாயில்ல ஆண்டே, நான் வரேன், நான் உங்களோட வொர்ஷிப் பண்ணணும். அந்நிய பாஷை பேச முடியல எனக்கு 3 நாளாக, என்னன்னே தெரியல. வார்த்தை உண்மை பற்றி எனக்கு சுத்தமாக பேச வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் அதை சொல்ல பாஷக்கிட்ட நான் போய் நின்றுட்டு அங்கே பாஷை கையை தான் வச்சார். அனாயிட்டிங் தாங்க முடியாமல் நான் கீழே விழுந்துட்டு முட்டையை போட்டேன் நான். அதுக்கப்புறம் சொன்னார் லங்ஸில் ஹீலிங் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அடுத்த செகண்டே அந்த த்ரோட் பெயின் எங்கே போச்சுன்னே தெரியல. எனக்கு அந்த 1 வாரமாக இருந்த த்ரோட் பெயின் எங்கே போச்சுன்னே தெரியல. எனக்கு யோசிக்க தோணவே இல்லை. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நான் வந்து த்ரோட் பெயின் இருந்தது எனக்கு சிந்தையிலேயே வரல சுத்தமாக. ஆஃபீஸில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், நம்ம சுடு தண்ணி குடிப்போமே, த்ரோட் பெயின் இருக்குமே, இரும்பல் வரமேன்ட்டு யோசிக்கிறேன், சுத்தமாக வரல. நான் அப்புறம் பாஸ்டர் கால் பண்ணார். கால் பண்ண நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சுத்தமாக இல்லை பாஸ்டர், எங்கே போச்சுனே தெரியல. இந்த மாதிரி லங்ஸில் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காகவே இருக்கும் எனக்கு. ஒரு மாதிரி எதனா ப்ரீத் பண்ண சொல்ல ஒரு மாதிரி இதுவாகவே இருக்கும். ஆனால் எனக்கு சுத்தமாக தெரியல. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் ஆண்டவர் ஹீல் பண்ண பேர் எனக்கு சுத்தமாக தெரியல. நார்மல் ஆகிடுச்சு, எல்லாமே புதுசாக இருந்தது எனக்கு. அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நேற்று எனக்கு. நான் 2 நாள் போயிருந்தேன்னா அன்றைக்கே டெலிவரி ஆகிருக்கும் போல். நான் தான் லேட்டாக போனேன், எனக்கு தான் இதாகிடுச்சு.
ரொம்ப நன்றி ஆண்டருக்கு தான் சொல்லணும். ரொம்ப தேங்க்ஸ். இன்றைக்கி நான் ரொம்ப நைட்டிங்கில் இது பண்ணேன். நான் ஆக்சுவலி ரொம்ப அபிஷேகமாக இருந்தது. இன்றைக்கி நான் அங்கே நின்று அந்நிய பாஷை பேச சொல்ல இங்கே வந்துட்டேன். நான் வந்து நிற்க சொல்லவே ரொம்ப அனைட்டிங் ஆகிடுச்சு. பாஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னார், வறண்ட நிலமெல்லாம் செழிப்பாய் மாறுதுன்னு. ஆண்டவர் எனக்கு ஆவியில் உணர்த்தினார். ஃபஸ்ட்டு நான் எப்படி வறண்ட நிலமாக இருந்தனோ அதெல்லாம் எல்லாமே தண்ணி ஊற்றி இந்த வயல்வெளியெலாம் இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி உனக்கு பச்சை பசல் ஆக்கிட்டேன், உன்னை நான் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போக போகிறேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. எனக்கு அது அந்த வார்த்தையை பேசியிருக்காரு இன்றைக்கி. நான் சொல்லணும்னு நான் இப்போ நினச்சேன். பாஸ்டர் கூப்பிட்டாரு, நான் சொல்லிட்டேன். ஆண்டருக்கு நன்றி. ஆமென். தம்பிக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வீசிங் ப்ராப்ளம், அப்படி தானே? அதனால் இந்த சீசனில் இந்த கிளைமேட் டைமில் பார்த்தீங்கன்னா வெளியே பார்க்க முடியாது. சின்ன வயசில் ஓடுவான் ஓடியாருவான். அப்புறம் சொல்லுவான் டாக்டர்கிட்ட, திடீர்னு நைட்டில் கூப்பிட்டு போவாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் நெபலைஸ் பண்ணால் தான் அவன் மூச்சு விடுவான். நம்ம ஊரில் சொல்லுவாங்க புகை அடித்தா தான் மூச்சு விடுவேன். அது புகையெல்லாம் கிடையாது. நெபலைஸ் பண்ணாக்க உடனே இந்த லங்ஸு ஃப்ரீ பண்ணி விடும் அந்த த்ரோட்டை. அப்போ தான் அதுக்கு பிறகு தான் அவன் நார்மல் ஆவான். ஸோ நேற்று ஆண்டு சூப்பர் நேச்சுரல் மிரக்கல் டெலிவரன்ஸ் நடந்துச்சு, ஹீலிங் நடந்துச்சு. ஆமாம், ப்ரைஸ் லார்ட். தேங்க்யூ. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க? அப்பா வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷம்தான். ஆடலும் பாடலும் என்னாலுமே, ஆடலும் பாடலும் என்னாலுமே. அப்போ டெய்லி கூட சர்வீஸ் வைக்கலாம். அப்போ நாங்கள் பொழப்புக்கு எங்கே போகிறது பாஸ்டர்? நீ பொழப்ப நினைக்கிற ஆள் பொழப்பை தேடி போயிட்டே தான் இருக்கணும். கர்த்தருடைய ஜீவனுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு அது நடங்க. ஆமாங்க, பைபிளில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளார வாழணும், அதுக்குள்ளே வாழணும். ஆண்டு இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாய் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு வசனம் வாசிக்கிறோம். திருஷ்டாந்தங்களாய், உதாரணமாக நமக்கு முன்னோடிகளான முற்பிதாக்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்கப்பா, நீயும் வாழ முடியுங்கிறதான் கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். ஆமென்.